தமிழ் ஸ்டோரிஸ் பார்க்கலாமா? வெல்கம் டு கட்டீஸ் மினி கடாய். கோடை விடுமுறை கிராமத்தில் எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. கோடை காலம் வந்தாலே சூரியன் கொஞ்சம் அதிகமாக சிரிப்பான். நகரத்தில் அது வெப்பமாக இருக்கும். ஆனா கிராமத்தில் அது ஒரு மந்திரம் மாதிரி இருக்கும். அந்த காலையில் சூரியன் மெதுவாக மலை பின்னால் இருந்து எழும்பும்போது பச்சை வயல்கள் தங்க நிறமாக மாறும். காற்று வீசும். மர இலைகள் சலக் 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 என்று சத்தமிடும். தொலைவில் கோழி கூவும். அந்த நேரத்தில் தான் குட்டி கவி கண்களை திறந்தான். பாட்டி, இன்று என்ன செய்யலாம்? ஊரை சுத்தி வரலாமா என்று அவன் ஆர்வமாக கேட்டான். இன்று மாம்பழ தோட்டத்துக்கு போலாம். ஆமா பாட்டி, போகலாம் என்று சொன்னான். மஞ்சள் நிற மாம்பழங்கள் குலுங்க குலுங்க மரங்கள் நிறைந்த மாமரத் தோட்டம். கவி மற்றும் அவன் நண்பர்கள் மரத்தடியில் ஓடி விளையாடி கொண்டிருந்தார்கள். ஒரு குருவி தண்ணீர் குடித்து கொண்டிருந்தது. ஒரு நாய் நிழலில் தூங்கிக் கொண்டிருந்தது. அந்த சின்ன சின்ன காட்சிகள் இதயத்தை அமைதியாகும். இந்த பழங்கள் ரொம்ப இனிப்பா இருக்கும் என்று சிரித்தான். அந்த சிரிப்பில் கோடை வெப்பம் கூட குளிர்ந்து போகும். மதிய வெயில் அதிகமாகும் போது அவர்கள் ஆற்றங்கரைக்கு போவார்கள். தண்ணீர் மெதுவாக ஓடும். சூரிய ஒளி அதில் மினுமினுக்கும். கவி கால்களை தண்ணீரில் நனைத்து இதுதான் சொர்க்கம் போல என்று கத்தினான். நண்பர்கள் சிரிக்கிறார்கள். தண்ணீர் சிதறுகிறது. காற்று வீசுகிறது. அந்த சத்தங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு இனிய பாடல் போல இருக்கும். சூரியன் மறையும் நேரம் வானம் ஆரஞ்சு நிறமாக மாறும். பாட்டி வீட்டின் முன் அமர்ந்து பழைய கதைகள் சொல்வாள். நேர்மை இருந்தா வாழ்க்கை அழகாக இருக்கும் என்று அவள் மெதுவாக சொல்வாள். கவி கவனமாக கேட்கிறான். அந்த நேரத்தில் கிராமம் முழுக்க அமைதி. பூச்சிகள் சத்தம். தொலைவில் மாடு மணியொலி. அந்த மாலையின் அமைதி இதயத்தில் பதியும் நினைவாக மாறும். வானத்தில் நட்சத்திரங்கள் மினுமினுக்கும். கவி பாட்டியின் மடியில் தலை வைத்து கோடை எப்போதும் முடியாதா என்று கேட்கிறான். பாட்டி சிரித்து கொண்டே நினைவுகள் இருந்தா அது எப்பவும் முடியாது. கோடை விடுமுறை என்பது வெப்பம் மட்டும் இல்லை. அது நண்பர்கள், குடும்பம், மரங்கள், நதி மற்றும் நினைவுகள். சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் வாழ்க்கையை பெரிய மந்திரமாக மாற்றுகிறது.